காதல் கசக்குதையா வர வர காதல் கசக்குதையான்னு ஒரு பாட்டு இருக்குல்ல. நல்ல காதல் கசக்குனா பரவாயில்ல, நம்ம சஜஷன் சொல்லலாம். கள்ளக்காதல்லாம் கசக்குதுன்னு கால் வருதுங்க, என்னங்க பண்ணுறது? ஸோ காதல் அப்படின்னு காதல்னாலே வலி வேதனை தரக்கூடிய ஒரு விஷயந்தான், அது மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ இந்த காதல் வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப இனிக்கும், யாருக்கெல்லாம் கசக்குன்றத ஒரு சின்ன ஹிண்ட்டாக சொல்லலாம். ஸோ காதல்னாலே புதன் தான். காதல் அப்படின்னாலே புதன் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ யாருக்கெல்லாம் புதன் அஸ்தங்கம் அடைந்திருக்கோ, புதன் வந்து அஸ்தங்கம் அடைஞ்சாலே காதலில் ஏக்கங்கள் இருக்கும்னு அர்த்தம். புதன் வந்து யாருக்கெல்லாம் வந்து இப்போ ஒரு பெண் ஒரு ஆண் 2 பேரும் காதலிக்கிறாங்க அப்படின்னும் பொழுது, ஆணோட ஜாதகத்தில் புதனும் பெண்ணோட ஜாதகத்தில் புதனும் ஒரே டிகிரியில் இருக்குது, இல்லை அந்த டிகிரிக்கு இந்த டிகிரி கொஞ்சம் நெருக்கமாக இருக்குன்னா அந்த காதல் இனிக்கும். ஸோ அதே புதன் வந்து இந்த பெண்ணோட ஜாதகத்தில் வந்து ஒரு 20 டிகிரியில் இருக்குது, ஆணோட ஜாதகத்தில் அப்போ தான் புதன் ஒரு டிகிரியில் இருக்குன்னா இடைவெளிகள் அதிகம். ஸோ அந்த காதலில் ரொம்ப எதிர்பார்ப்புகள் இருக்கும், எதிர்பார்ப்புகள் காதலில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது ஒன்று. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, புதனோட ராகு சேரும் பொழுது, புதன் ராகுன்ற காம்பினேஷன் வந்து வரும்பொழுது காதலில் வந்து ஒரு சில மனக்கசப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். புதனோட கேது சேரும் பொழுது சில ஹார்மோன் மாற்றங்களால் சில விஷயங்கள் பாதிக்கப்படும். இதுவே வந்து சூரியனோட புதன் சேரும் பொழுது, புதன் சேர்ந்து அஸ்தங்கமானவும் அழிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், காதல் வந்து கற்பனையிலே நடக்கும். கற்பனையிலே கல்யாணம் நடக்கும், கற்பனையிலே குழந்தை பிறக்கும், எல்லாமே வந்து இந்த கற்பனையிலே வாழ்ந்துட்டுருப்பாங்க. ஸோ இது போன்ற அமைப்புகள் எல்லாம் ஜாதகரை வந்து பாழாய்படுத்தி எடுக்கும், தன் வாழ்க்கையை தொலைக்க வைக்கும். ஸோ தன்னோட வாழ்க்கையை தொலைக்கிற அந்த காதல் வேணுமா அப்படின்றத பற்றி நாம் நல்லா அனலைஸ் பண்ணிக்கணும். காதலிக்கிறது தப்பு கிடையாது, ஆனால் அந்த காதல் நல்ல காதலாக இருக்க வேண்டும், எல்லா மனதை வெல்லக்கூடிய காதலாக இருக்க வேண்டும். ஸோ அதுக்கு என்ன வழிமுறைகள் அப்படின்றத பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க நலம், சிவாயனம்.